நீங்க யாரு? என் பேரு ருக்மணி. என்னது, நீங்க தான் ருக்மணியா? உங்க பக்கத்துல குட்டி வந்தாரு. என்ன குட்டி வந்தாரா? இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை. கண் கொண்டு தன் கண்ணை கண்டவர்கள் கிடையாது. என் கண்ணை காணுகிறே இமை ரெண்டும் அசையாது. கண் கொண்டு தன் கண்ணை கண்டவர்கள் கிடையாது. என் கண்ணை காணுகிறே இமை ரெண்டும் அசையாது. குயிலிசை கேட்டவள் இன்று குயில் முகம் பார்க்கிறாள். குயில் தொட்ட பாடலின் முழு உருவத்தை பார்க்கிறாள். தேடும் முன்பே வந்த பொருள் வாழ்வில் நிலைப்பதில்லை. தேடி தேடி கண்ட பொருள் எளிதில் தொலைவதில்லை. இசை பாட்டும் காற்றும் சேர்ந்த பின்பு பிரிவதில்லை. இத்தனை வருஷமா உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். குட்டி உன்னாலதான் நான் படிச்சேன். இன்னைக்கு இந்த பதவியில இருக்கேன். நான் உன்னை அடிக்க சொன்னப்போ நான் தான் குட்டின்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா? மனசுக்குள்ள நான் உன்னை நல்லவனா கற்பனை பண்ணிட்டு நேர்ல பார்க்கும் போதெல்லாம் உன்னை தப்பாவே நினைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிடு குட்டி, மன்னிச்சிடு please. இன்னிசை பாடகனே இவள் இன்னுயிர் கலந்து விட்டார். மண்ணகம் உள்ளவரை இவள் மனசுக்குள் வாழ்ந்திருப்பாய்.